ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ளிப்கார்ட்லேருந்து கார் கவர் வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இருக்குது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டிசையர் கார் கவர் வாங்கியிருக்குது. நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். லாஸ்ட் டைம் ஷிஃப்ட்டுக்கு வாங்கினேன், நல்லா இருந்தது. அதனால் மறுபடியும் நான் டிசையருக்கு ஒன்று வேணுமே அப்படிங்கிறது, மழை காலமாக இருக்குதுன்னு வாங்கினேன். பார்க்கலாம். கலர் சூப்பராக இருக்குது. எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. 3 ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. தெரியுதான்னு தெரியல, பாருங்க. 3 கோடு போட்டிருக்காங்க, 3 தையல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி லாக்கும் கொடுத்துருக்குறாங்க. பெஸ்ட்டாக இருக்குது. இதுக்குள்ளே இன்னொரு எண்டை வேற காணும். தேடி கண்டுபிடிக்கலாம், இருங்க. கண்டுபிடிச்சாச்சு. இது காருக்கு அடியில் வரும். எனக்கு பிடிச்சிருக்கு. நான் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.